ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு தரமான 1v1 பார்க்க போகிறோன்னு சொல்லலாம். என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு தான் அவர், ஸ்கூல் ஃப்ரெண்டு தான். வாடா 1v1 போடலாம் அப்படின்னு 1v1 கூப்பிடலாம் நான் கூப்பிட்டேன். சரி வரேன்டா வாடா போடலாம்டா அப்படின்னாரு. சரி வாப்பா போடலாம் அப்படின்ட்டு போட்டுட்டு இருந்தோம். கடைசியில் நம்ம தான் வின் பண்ணியிருப்போம். நான் முன்னாடியே எடுத்து சொல்லிக்கிறேன், நம்ம தான் வின் பண்ணோம். அதுவும் இல்லாமல் நான் உங்களுக்கு ரொம்ப சாரி காய்ஸ், நான் நிறைய வீடியோலாம் இது போடாமல் இருந்திருக்கிறேன். ஒரு வாரமாக வீடியோலாம் போடல. ஒரு வாரமாக ஒரு ஒன் டேப்பு மிஸ்ஸு. ஒரு ஒன் டேப் அடித்தேன் பக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ ஒன் டேப் இந்த மாதிரி அடித்தேன் பாருங்கள் கைஸ். இப்போ ரெண்டாவது ஒன் டேப் தான் கரெக்டாக வாங்குவார் மண்டையில். அப்படியே திரும்பி பாய்ப்பா வீட்டுக்கு போப்பா அப்படின்ட்டு அடிச்சு விட்டாச்சு. அப்புறம் என்னடா இது வீடியோ ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்போ தான் அப்புறம் இது வாங்கிட்டு பேர்கிட் வாங்கிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக சர்ன்னு போயிட்டு கடகடன்னு போய் அவரை முடிச்சிடலான்னு பார்த்தேன். ஃபஸ்ட்டு 0க்கு 5ன்னு போவோம், 0ன்னே வச்சு முடிச்சிடலாம் போல். அதுக்கப்புறம் பார்த்தா அவர் அடிச்சிருவார், 3 மேட்ச் அடிச்சிருவார். எவ்வளோ டேமேஜுன்னு பார்த்துருந்தேன் நான். என்னடா 600 டேமேஜா அப்படின்னு நினச்சின்னு இருந்தேன். இங்கெல்லாம் எதுவுமே சண்டே நடக்காதீங்க. அதுவும் இல்லாமல் இது பேசி வச்சு விளாடல, நாங்கள் இது என்னோடய தனி உழைப்பால் நான் விளாட்னது கைஸ் இது. அப்புறம் நான் அடித்தது, நான் இப்போ வந்துட்டு ப்ராக்டிஸ் மட்டும்தான்டா பண்ணுறேன், அவளுக்கு ஆட மாட்டேன்டா நான் அவர்கிட்ட சொன்னேன். பரவாயில்லடா பார்த்துக்கலாம்டா, நான் 1 டேப்பும் ஆடுவேன், அழுத்தி பிடியும் ஆடுவேன், எல்லாமே ஆடுவேன்டா அப்படின்னு அவன். நீ என்ன வச்சாலும் ஆடிக்கோடா, என்னால் தெரிஞ்சது நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடினேன் கைஸ். இங்கே ஒரு 1 டேப் படிப்பேன்னு நினைக்கிறேன் கைஸ். இங்கே ஒரு 1 டேப் படிப்பேன், டெசர்டிக்கில் ஒரு 1 படிப்பேன்னு நினைக்கிறேன். அதான் நினைக்கிறேன், என்னன்னு தெரில. பார்த்தீங்களா ஓபி ஃபுல் ரெட்டு. இங்கெல்லாம் டெசர்டிக்கில் அடிப்பேன், வேறு ஏதோ ரவுண்டில் அடிப்பேன். ஃபுல் ரெட்டு கைஸ். நான் அடித்தது ஃபுல் ரெட் தான் அடிச்சிருக்கேன். நான் வந்துட்டு உங்களுக்கு நான் இந்த வீடியோ போடுறேன் கைஸ். நான் உங்களுக்கு போடணுன்னு நான் நினச்சேன், ஆனால் போட முடியல. என்னோடய செட்டிங்ஸு, சென்சிட்டிவிட்டி, என்னோடய ஃபயர் பட்டனு, இதெல்லாம் நான் உங்களுக்கு எத்தனையில் வச்சுருக்கேன், எவ்வளோ இது. நான் இப்போ வந்துட்டு 3 ஃபிங்கரில் ஆட ஆரம்பிச்சிட்டேன் கைஸ். ஒருத்தர் ஹேண்ட் கேம் கேட்டுட்டு இருந்தார், நான் அதுவும் மறந்துட்டேன். நான் போடுறேன் ப்ரோ, ஹேண்ட் கேம் போடுறேன் ப்ரோ. நான் அவருக்கோசம் சொல்கிறேன், அது ஹேண்ட் கேம் போடுறேன் ப்ரோ. நான் கமெண்ட் படிக்கலன்னு நினச்சிட்ருக்காங்க, நான் கமெண்ட்லாம் படிக்கிறேன். போடு ஃபுல் ரெட் கைஸ். ஓபி கைஸ், ஓபி இந்த சாட் கைஸ். இது ஒரு தீவிரமான மேட்ச்சுன்னே சொல்லலாம். நீயா நானா அந்த மாதிரிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த மேட்ச் போடுறது வந்து முடிகிற வரைக்கும் நீயா நானா, முடிஞ்சிட்ட அப்புறம் என்னடா எப்படா அண்ணன் அவள் தான். நானும் முட்டைக்கு என்ன வச்சு செஞ்சிடலாம் போல் அப்படின்னு நினச்சிட்டு ஆடின்னு இருந்தேன். பார்த்தா 3 மேட்ச் அடிச்சிருவார். ஆனால் இந்த மேட்ச் நான் வின் பண்ணதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இது நான் மெயினாக உங்ககிட்ட ஒன்று சொல்லிக்கிறேன், பேசி வச்சு ஆடலை கைஸ், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் பேசி வச்சு ஆடிட்டோம் அது பண்ணிட்டோன்னெலாம் சொல்லாதீங்க. பேசி வச்சு நிறைய பேட் கமெண்ட்ஸ்லாம் அவ்வளோக்கு வர்றதில்ல, குட் கமெண்ட்ஸாக தான் எல்லாம் வருது. அது வேறு இன்னும் நான் சைக்கோ 999FF நான் மாற்றலான் இருக்கேன் பேர். அது தெரியாமல் அன்றைக்கி வச்சுட்டேன். நான் அந்த பேர் மாற்றிட்டு ஃபுல்லாக நான் வைக்கிறேன், எடிட் பண்ணி காட்டுறேன் கைஸ். பார்த்தீங்களா போடுங்க எப்படி என்னோடய டேப்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்மளோட கேம் பிளே, நம்மளோட மூமெண்ட்டு எல்லாம் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். நாங்கள் வந்துட்டு என்னால் ஃபுல்லாக ஆடிட்டு தான் கைஸ் இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஒரு கார்டு தான் போட்டேன். அதுவும் நான் மட்டும்தான் போட்டேன். ரொம்ப நிறைய கார்டெலாம் போடல. அதுவும் இந்த மேட்ச் என்ன ஆகிடும்னா நான் அடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். ஆமாம், அடிச்சுட்டு 5வது ரவுண்டில் அவர் அடிச்சிருவார். நான் டக்குன்னு மேட்ச் முடிச்சது தான். இது வந்துட்டு கரெக்டாக கம்மியாக தான், ஏதோ 12 நிமிஷம் தான் கைஸ் போச்சு. 12 நிமிஷம் 12:52 நிமிஷம் தான் போயிடுச்சு மேட்ச்சு. நான் கொஞ்சம் கம்மி பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். தெரியல கைஸ், பார்க்கணும். அதுக்கப்புறம் இன்னொன்று கூட ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். நான் வீடியோ போடாத காரணம் இது இல்லை கைஸ். எனக்கு நிறைய ஒர்க் இருந்தது வீட்டில், நிறைய வேலைகள் இருந்தது. எதுவும் அவ்வளோ பெரிய ஒர்க்குன்னெலாம் சொல்ல முடியாது. ஆன்லைன் கிளாஸு அது இதுன்னு எல்லாம் அப்படியே டென்ஷனாக போகும்போது அடிச்சேன்னா ஒன் டேப் மிஸ்ஸாக இது கரீனா தான் கைஸ். பக்குன்னா அவ்வளோ பேர் பக்கு கைஸ். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் அடிப்பாங்க தெரியுமா கைஸ்? ஏன் நீங்களே ஒருத்தவங்களாம் இருக்காங்க ஆடிக்கு அமாவாசைக்கெலாம் அடிக்கிறவங்களாம், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் எவ்வளோ தெரியுமா கைஸ் கஷ்டப்படுறாங்க. அந்த ஒன் டாப் அவங்களுக்கு அந்த ஒன்று ஊந்தாலும் அது அவங்க சந்தோஷமாக எடுத்துப்பாங்க. நான் இந்த ரவுண்டு சேர்த்துருவேன் கைஸ். நான் அடிப்பேன், ஆனால் அது டாப் ஊடல, அது லீக் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அப்படியே செஞ்சுட்டு போயிட்டாப்புல. அவர் ஸ்கைலரு, நானும் ஸ்கைலரு. இங்கெல்லாம் செம மழை கைஸ். அந்த வீட்டிலலாம் தண்ணி வந்துருச்சு. அந்த வீட்டில் அந்த தண்ணி வந்தாலும் நான் எடுத்து வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு சொன்னேன் கைஸ். நமக்கு எப்படியோ 63 சப்ஸ்கிரைபர் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் தான் கைஸ் நல்லா இது பண்ணணும். இந்த மேட்ச் எனக்கு என்னடா அடிச்சிட்டான் கொஞ்சம் கேண்டில் தான் ஆடினேன் இந்த ரவுண்டு. வெளில ஒரு மாட்டோம் தம்பி போங்க வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டு அடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மீதி 2 மேட்ச் அடிப்பான் அவன். செம கேண்டில் ஆடுவான் போல் பையன். நான் அவுட் ஆகிடுவேன் தான் நினச்சேன் கைஸ். அவன் 2 மேட்ச் அடிச்சோடனே நான் தான் நினச்சேன் நம்ம அவுட் ஆகிடுவோம்டா அப்படின்ட்டு. நிறைய பேர் சொல்கிறீங்க நான் ஸ்கின் இருக்க வச்சு தான் அடிக்கிறேன் அப்படின்லாம் இல்லை. பாட் ஐடியில் நான் வந்தாலும் நான் அடிப்பேன் கைஸ். இந்த ரவுண்டு அடி வாங்கிடுவேன்னு நினைக்கிறேன். ஆமாம், எல்லாம் முந்திச்சு. நான் ரஷ் பண்ணுவேன். அப்படி இதுவே அடிக்கும். ஸ்கைலர் விடலான்னு பார்த்தேன், எதுக்கு தேவையில்லாத வேலைன்ட்டு இது போட்டு அப்படியே வந்துடுவேன். ரிப்பேர் கிட் போட்டு தோற்றுருவேன். இந்த ரவுண்டு தோற்றுருவேன் கைஸ். நானே எகிரி பார்ப்பேன் எங்கடா உள்ளே இருக்கானான்ட்டு. அந்த சவுண்டோட கேம் பிளே வேணும்னா கேளுங்க கைஸ், நான் போடுறேன். அவருக்கு நான் 2 அடி அடிச்சிட்டேன். நான் ஒன் டாப் தான் ஆடணுன்னு டக்குன்னு அப்படியே விட்டேன் கைஸ். நான் செம்ம காமெடி ஆயிடுச்சு. இந்த ரவுண்டு நான் தோற்றுருவேன் கைஸ். தெரியாமல் இது வாங்கிட்டேன். அடுத்த ரவுண்டில் எனக்கு எதுவுமே இருக்காது. செம்ம சிரிப்பாயிடும் தான். எல்லாத்தையும் ரிப்பேர் கிட் வாங்கி போட்டு 100 ரூபாய் மட்டும் வச்சிருக்கேன் மீதி. ₹100 வச்சுட்டு அவர் அடிப்பாரா?
நான் அடிப்பேன். என்னால் ஒன் டாப்பும் ஆட முடியாது, எதுவுமே ஆட முடியாது இந்த ரவுண்டில். லாஸ்ட் ரவுண்டில் ஏதோ பண்ணி எப்படியாச்சும் ஜெயிச்சிருவேன் கைஸ். இது ஒரு சம்பவம் நடக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், அது ஸ்விட்சிங் தான் நிறைய ட்ரை பண்ணேன். ஸ்விட்ச் சரி இருக்கான். டக்குன்னு வந்துட்டா ஸ்கைலர் விட்டான். டி ஐயோ ஸ்கைலரியே விட்டான்டா வந்துட்டு. அப்படியே க்ளூவெல்லாம் அடிச்சுட்டு ஒரு மெடிக்கிட் போடலான்னு வருவான், ஏறுவான். அப்படியே திரும்பி க்ளூவால் அடி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்னையாவாடா அடிச்சு இல்லற பசங்களெல்லாம் கூப்பிட்டு வரேன் ஏரியா உள்ள பூந்து நினச்சிட்டு நான் அடிச்சிருவேன் கைஸ். எப்படியோ பூயா அடிச்சிருவேன். செம்ம காமெடி கைஸ். நான் வீடியோ கன் சவுண்டோட போடுறேன் கைஸ். எனக்கு வந்துட்டு இப்போது எங்கள் வீட்டாண்டெலாம் மழை ஓவராக பெய்யுது. நான் இங்கே கதவெல்லாம் சாத்தி வச்சுட்டு இப்போ அது இது பண்ணும்போதும் லைட்டாக சத்தம் வேறு வருது. யாராச்சும் கூப்பிட்டுடுறாங்க இல்லைன்னா அது ஏதாச்சும் இதுவாகிடுது. அதனால தான் நான் போடாமல் இருக்கேன் கைஸ். நீங்கள் எதுவும் சவுண்டு இல்லாததுனால தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாம் நான் மியூசிக் கூட போடுவேன் மாதிரி இதெல்லாம் எடிட் பண்ணி நான் அது மாதிரிலாம் நிறைய போடுறேன் கைஸ். ஆனால் டைம் தான் கொஞ்சம் கிடைக்க மாட்டேங்குது, அவ்வளோதான். வேறு ஸ்கூல் வேறு திறக்க போகிறேன்றாங்களே, அதுதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஸ்கூலில் மிஸ்ஸெல்லாம் என் மேலே சமாதானில் இருப்பாங்க கைஸ். நான் சுற்றி போட்டுனேன். நீ எப்படி இருந்தாலும் நீ என்ன அடிப்ப, நீ இப்படிக்கா எகிருவேன்னு எனக்கு தெரியும். நான் பார்த்துட்டேன், அவன் தலை எகிர்னதை பார்த்துட்டேன். ஓடுறா கைப்புள்ள ஓடுறான்ட்டு ஓடிட்டு நான் மேட்ச் செத்துருவான் தான் நான் நினச்சேன். நான் சாக மாட்டேன். நமக்கு கடவுள் இருக்கார் தம்பே அப்படின்ட்டு அப்படியே போடு. பூயா கைஸ், பூயா. ஓபி இந்த சேட் கைஸ். நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன் கைஸ்.